நான் ரீசெண்டாக அகரோ வேக்கம் கிளீனர் வந்து வாங்கினேன். ஸோ இந்த வேக்கம் கிளீனரில் என்னென்ன எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ளோர் ப்ரஷ், கனெக்டர், அடுத்தது வந்து மல்டிபர்பஸ் ப்ரஷ், நெக்ஸ்ட் வந்து கிரிவிஸ் நாசல் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கிரிவிஸ் நாசல் வச்சு க்ளீன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து விண்டோஸ், பால்கனி, கிளாஸ் கேப்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபர்பஸ் ப்ரஷ். ஸோ இந்த மல்டிபர்பஸ் ப்ரஷ் வந்து சோஃபா, கார்பெட், அப்புறமேட்டு வந்து ஃப்ளோர் கூட க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து மேலே இருக்க டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து இது வந்து சூப்பராக க்ளீன் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து வெறும் கனெக்டரை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து பேப்பர் இல்லை வந்து ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சிருச்சு அப்படின்னா அப்படியே சக் பண்ணி வந்து க்ளீன் பண்ணலாம். ஸோ இதுவுமே வந்து சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து இந்த ஃப்ளோர் ப்ரஷை வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு லாங் ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம பேக்கில் வந்து இந்த லாக் ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக லாக் ஆயிடுது. ஸோ இந்த ஃப்ளோர் ப்ரஷும் ஃப்ளோரில் இருக்க டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக சக் பண்ணி க்ளீன் பண்ணுது. அடுத்ததாக வந்து நம்ம கலப்பின டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதுலேருந்து இந்த ஃபில்டரை வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக க்ளீன் ஆயிடுது. ஓவராலாக இந்த வேக்யூம் கிளீனர் சூப்பராக இருக்குது. இதோட அமேசான் ப்ரைஸ் வந்து 2155 ரூபீஸ்.